நான் ஆண்டவர்ட்ட கேட்கும்போது, எனக்கு எவ்வளவோ நன்மைகள செஞ்சிருக்கிறாரு பாருங்க. நான் பைபிள் படிக்கும்போதோ, நான் வேதம் வாசிக்கும்போதோ, நான் அப்பாகிட்ட ஜெபிக்கும்போதோ, எனக்கு எவ்வளவோ நெறைய நன்மைகள செஞ்சிருக்கிறாரு. என் விண்ணப்பத்த கேட்டிருக்காரு. எனக்கு பதில் கொடுத்துருக்கிறாரு. அப்படி இருந்தும் நான் நெறைய பேருக்கு சொல்லுவேன். நீங்கலாம் நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர்ட்ட கேளுங்க. உறுதியா இருங்க. நம்பிக்கையா இருங்க. விசுவாசத்த கைவிடாதீங்க. அப்படிலாம் சொல்லியிருக்கேன். மத்தவங்களுக்கு உபத்திரவம் வரும்போது நம்ம ஈஸியா அட்வைஸ் பண்ணிர்றோம். இந்த 3 நாள் எனக்கு ரொம்ப வயிறு வலி பாருங்க. தாங்கவே முடியல. அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில எனக்கு என்ன பண்றதுன்னே தெரில. மருத்துவர்ட்ட போறேன், டாக்டர்கிட்ட போறேன், மருந்து எடுக்கிறேன். அப்பயும் சரியாகல. நான் அப்ப இந்த மெசேஜ் ஒண்ணு போட்டுவிட்டேன் எல்லாருக்கும். எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு போட்டிருந்தேன். எனக்காக ப்ரேயர் பண்ணவங்க எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்றேன். இப்ப பரவால்ல. எனக்கு வயிறு வலி பரவால்ல. இருந்தாலும் நம்ம என்னதான் எவ்வளோ விசுவாசமா இருந்தாலும் நான் பாருங்க, நானு என்னுடைய இதில சோர்ந்து போயிட்டேன் பார்த்தீங்களா? எவ்வளோ விசுவாசம் இருந்தாலும் நமக்கு ஒரு துன்பம் வரும்போது அப்படியே நம்ம ரொம்ப சோர்ந்து போயிடுறோம் பாருங்க. அந்த நேரத்தில என்னடா ஆண்டவர் இருக்காரா இல்லையான்னு கூட நம்ம எவ்வளோ நன்மைகள வாங்கியிருந்தாலும், எவ்வளவோ அற்புதங்கள நம்ம வாழ்க்கையில அவர் செஞ்சிருந்தாலும், நம்ம கூட பேசியிருந்தாலும், எப்படி இருந்தாலும் சில சமயம் நம்ம என்ன நினச்சிடுறோம்னா, என்னடா அந்த உலகத்தில நமக்கு ஆண்டவர் இருக்கிறாரா இல்லையா? நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு கூட நம்ம சந்தேகப்பட்டுறோம். அந்த அளவுக்கு நமக்கு வாழ்க்கையில ஆகி போயிருது. அதனால அ அ எனக்காக இன்னும் நல்லா ஜெபம் பண்ணிக்கங்க எல்லாருமே. எனக்கு ஜெபம் பண்றேன்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப நன்றி. லைக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, உங்க உள்ளத்தில கூட நீங்க நெனச்சிருப்பீங்க. நல்லா சுகமாகணும்னு சொல்லிட்டு, அதுக்காக நான் ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். நன்றி. தேங்க் யூ ஜீசஸ். ஆண்டவர் எல்லாரையும் ஆசீர்வதிக்கணும். எல்லாரையும் ஆண்டவர் மேன்மைப்படுத்தணும். அவர் எல்லாரையும் ஆசீர்வதிச்சு வழிநடத்தணும். எல்லாருக்கும் நன்றி. தேங்க் யூ ஜீசஸ். காட் பிளெஸ் யூ ஆல்.